இந்த 100வது நாள் இந்த நம்பிக்கையின் சத்தத்துக்கு உங்க அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வரவேற்கிறேன். கர்த்தர் ரொம்ப நல்லவருங்க. ஒரு சின்ன ரிக்வெஸ்டோட நான் இந்த வீடியோவை ஆரம்பிக்கலான்னு ஆசைப்படுகிறேன். என்ன ரிக்வெஸ்ட் பிரதர்ன்னு கேக்குறீங்களா? இந்த வீடியோவை கடைசி நிமிஷம் வரைக்கும் பாருங்க. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நான் பண்ண இருக்கிறேன். அது உங்களுக்கும் எனக்கும் பிரயோஜனமா இருக்கும்ட்டு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்க வசனம் எபிரேயர் 13ஆம் அதிகாரம் அதோடைய 6ஆம் வசனம். அதனால் நான் தைரியம் கொண்டு கர்த்தரின் சகாயர், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்யக்கூடும்? மனுஷன் எனக்கு என்ன செய்யக்கூடும்? இந்த வசனத்தோட முதல் லைன் பாத்தீங்கன்னா, அதனால் நான் தைரியம் கொண்டு. எதினால்? ஆத்தர் யாரும் தெரியல, பட் ஆத்தர் எதினால் நான் தைரியம் கொண்டு சொல்றாரு பாத்தீங்கன்னா, அதோடைய முந்தின வசனம் நீங்க பார்த்தீங்கன்னா அதோட ஆன்சர் இருக்குங்க. ஆத்தர் சொல்றாரு, கர்த்தர் நம்மளை விட்டு விலகிறதும் இல்லை, கர்த்தர் நம்மளை கைவிடுவதும் இல்லை. அதனால் நான் தைரியம் கொண்டு, அதனால் நான் தைரியம் கொண்டு. கர்த்தர் என் சகாயரா இருக்காரு, கர்த்தர் என்னோட ஹெல்ப்பரா இருக்காரு, கர்த்தர் என் கூடவே இருக்காரு. இந்த மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும்? மனுஷன் சொல்லும் போது இந்த உலகம் எனக்கு என்ன செய்ய முடியும்? இந்த வைரஸ் எனக்கு என்ன செய்ய முடியும்? இந்த கஷ்டம் என்ன என்ன செய்ய முடியும்? இந்த பணம் எனக்கு என்ன செய்ய முடியும்? ஒன்னும் செய்ய முடியாதுங்க. நம்மள இந்த உலகம் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா கர்த்தர் நம்மளுடைய சகாயரா இருக்காரு. நீங்க விசுவாசிங்கன்னா ஆமென் சொல்லுங்க. இதே அதிகாரம் 8வது வசனம், 13வது அதிகாரம் 8வது வசனம் பாத்தீங்கன்னா ஆத்தர் இப்படி சொல்றாரு, கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் அன்று சொல்றாருங்க. சோ இந்த வசனத்தை படிக்கும் போது நான் யோசிச்சேன், எதற்காக இத இங்க ஆத்தர் சொல்றாரு? ஏன்னா 6வது வசனத்துல ஆத்தர் சொல்றாரு, நான் பயப்படேன், ஏன்னா கர்த்தர் என்னுடைய சகாயரா இருக்காரு. இந்த மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும்? இந்த ஸ்டேட்மெண்ட் தாவீது 118வது சங்கீதத்துல சொல்லியிருக்காருங்க. 118வது சங்கீதத்துல தாவீது சொல்லும் போது தாவீது என்ன மென்டாலிட்டியோட சொல்றாருன்னா, அவர் சுத்தி மனிதர்கள் சூழ்ந்து கொண்டிருக்காங்க, அவரை கொன்று போடுவதற்காக மனிதர்கள் சூழ்ந்து கொண்டிருக்காங்க. அந்த நேரத்துல தாவீது சொல்றாரு, இந்த மனிதர்கள் எனக்கு என்ன செய்ய முடியும்? ஏன்னா தேவன் என்னுடைய சகாயரா இருக்காரு. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில கர்த்தர் நம்மளுடைய சகாயரா இருக்கும் போதுங்க, இந்த மனிதர்கள் நம்மளுக்கு என்ன செய்ய முடியும்? தேவன் நம்மளோட இருக்கிறதுனால இந்த மனிதர்கள், இந்த உலகம், இந்த பிரச்சனைகள், இந்த கேயாஸ், இந்த நெகட்டிவிட்டி எதுவுமே நம்மளை ஒண்ணும் அசைக்க முடியாதுங்க. ஏன்னா God is our helper. கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்யும் போது யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய சேனையே நம்மளோட இருந்தா நம்மளுக்கு எவ்வளவு தைரியமா இருக்குங்க. ஒரு பெரிய சேனை நம்மளோட இருந்தா நம்மளுக்கு எவ்வளவு தைரியமா இருக்கும். ஆனா அந்த சேனையோட பெரியவர் நம்மளுடைய ஆண்டவர். அவர் நம்மளுக்கு உதவியாய், அவர் நம்மளுக்கு ஒரு துணையாய் நம் வாழ்க்கையில இருக்கும் போது நம்மளுக்கு என்னங்க கவலை இருக்கு? இந்த 100வது நாள்ல நான் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். கர்த்தர் நம்மளுடைய சகாயரா, கர்த்தர் நம்மளுக்கு உதவியா இருக்காருங்க. உங்களுடைய பிரச்சனையில, உங்களுடைய சூழ்நிலையில, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில, உங்களுடைய பைனான்ஸ்ல, உங்களுடைய பிசினஸ், உங்களுடைய வேலையில கர்த்தர் உங்களுக்கு சகாயரா இருக்காரு. ஏன் நான் இன்னும் அதிகமா சொல்லணும்னா, ஒருவேளை நீங்க ஹோம் மேக்கரா இருக்கலாம், கர்த்தர் உங்களுக்கும் சகாயரா இருக்காருங்க. நீங்க கிச்சன்ல வேலை பார்த்து கொண்டு இருக்கலாம், கர்த்தர் உங்களுக்கு சகாயரா, கர்த்தர் உங்களுக்கு துணையா கர்த்தர் இருக்க வல்லவரா இருக்காருங்க. இன்றைக்கு நம்மளுடைய தேவன் நம்மளோட இருக்கும் போது இந்த உலகம், இந்த மனிதர்கள், இந்த வைரஸ் நம்மளை என்ன செய்ய முடியும்? யாரும் நம்மளை எந்த த்ரெட்டும் பண்ண முடியாதுங்க. யாரும் நம்மளை பயமுறுத்த முடியாது. ஏன்னா கர்த்தர், அவருடைய சேனை நம்மளோட இருக்கிறதுனால நம்மளுக்கு எந்த கவலையும் இல்லை. இன்றைக்கு நான் விசுவாசிக்கிறேன், என்னோட தேவன் இருக்கிறாரு, என்னோட தேவன் சகாயரா இருக்காரு, என்னுடைய தேவனுடைய சேனை என் கூட வருதுங்க. என் போக்கிலும் என் வரத்திலும் அவருடைய சேனை என்னோட வருதுன்றதை நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு நான் விசுவாசிக்கிறேன், உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் சகாயரா இருக்க போறாரு. இது முதல் கொண்டு தேவன் உங்க வாழ்க்கையில சகாயரா இருக்க போறாரு. இதுக்கு முன்பதாக தேவன் உங்க வாழ்க்கையில சகாயரா இருந்தாரு, இன்றைக்கு தேவன் சகாயரா இருக்காரு. நாளைக்கு உங்களோட தேவன் சகாயரா இருக்க போறாங்க. கர்த்தர் நம்மளோட இருக்கும் போது நம்மளுக்கு எதுக்குங்க பயம்? கர்த்தர் நம்மளோட இருக்கும் போது நம்மளுக்கு எதுக்கு குழப்பங்கள்? கர்த்தர் நம்மளோட இருக்கும் போது நம்மளுக்கு எதுக்குங்க தேவையில்லாத சிந்தனைகள்? கர்த்தர் நம்மளோட இருக்கும் போது கர்த்தர் நம்மளுக்கு சகாயம்னு சொன்னா கர்த்தர் இஸ் a perfect சகாயருங்க. நம்மளுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஒரு ஹெல்ப்பரா இருப்பாரு. எல்லா சூழ்நிலையிலும், நம்ம டவுனா இருக்க சூழ்நிலையில, நம்ம உயர்ந்திருக்க சூழ்நிலையில, நம்ம துக்கமா இருக்க சூழ்நிலையில, நம்ம கவலையா இருக்க சூழ்நிலையில, ஒருவேளை இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். எந்த விஷயத்துக்கு நீங்க கவலைப்பட்டு கொண்டிருந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க. தேவன் உங்களுடைய சகாயரா இருக்காரு, தேவன் என்னுடைய சகாயரா இருக்காரு. உங்களுடைய குழப்பங்கள்ல தேவன் உங்களுக்கு சகாயரா இருப்பாரு. உங்களுடைய பிரச்சனையில தேவன் உங்களுக்கு ஒரு நல்ல அட்வைசரா இருப்பாரு. கர்த்தரை நம்பி நம்ம வாழும் போது கர்த்தர் நம்மளுக்கு சகாயரா இருப்பாருங்க.
நான் சொன்னது போல கடைசியில ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. நான் பிரேயரை முடிச்சுட்டு அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ண விரும்புகிறேன். நம்ம ஜெபிப்போமா? அன்புள்ள தகப்பனே, அப்பா இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களோடு சகாயராய், அப்பா எங்களோடு அப்பா உறுதுணையாய், எங்களுடைய கவலையில, எங்களுடைய கஷ்டங்கள்ல, அப்பா எங்களுக்கு குழப்பமான சூழ்நிலையில நீர் எங்களோடு இருக்கிறீரே, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, எங்களை வழிநடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தால ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் நம்முடைய சகாயரா இருக்காருங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் விசுவாசிக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் சகாயரா இருக்காரு. இந்த 100 நாட்கள் கண்ணின் மணி போல இந்த ஊழியத்தை காத்து வந்தாரே, அவர் ரொம்ப நல்லவருங்க. அவருதான் எனக்கு நல்ல சகாயரா இந்த 100 நாட்கள்ல இருந்திருக்காருங்க. God is a perfect help அப்படின்ட்டு வேதம் சொல்றது. இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில இந்த 100 நாட்கள் கர்த்தர் தாங்க எனக்கு உதவியா இருந்திருக்காரு. அநேக மனிதர்கள் உதவியா இருந்திருக்காங்க. நான் அதுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆனா எல்லாத்துக்கும் மேல என் ராஜாதி ராஜன், என் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துக்கு தான் நான் நன்றி செலுத்த விரும்புகிறேன். ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த ஊழியத்தை நான் ஆரம்பிச்சிருக்க முடியாது. அவர் இல்லைன்னா இந்த ஊழியத்தை நான் இந்த அளவுக்கு பெர்ஃபெக்டா பண்ணிருக்க முடியாதுங்க. சோ நான் முதலாவது கர்த்தருக்கு நன்றி செலுத்த விரும்புகிறேன். அநேகருக்கு தெரிஞ்சது போல நான் யூகேல இருக்கிறேன். சோ யூகேல என்னுடைய இன்டர்ன்ஷிப், என்னுடைய ஊழியங்கள் முடிவுக்கு வருகிறது. ரொம்ப நல்லபடியாய் கர்த்தர் எல்லாவற்றையும் சூப்பரா செஞ்சு முடிச்சாரு. நான் இப்போ இந்தியாவுக்கு வர வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ஸோ நான் இந்த வீக் நான் இந்தியாவுக்கு டிராவல் பண்ணுகிறேன். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது போல நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு டிராவல்ல. நான் குவாரண்டைன் பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஸோ அதனால கொஞ்ச நாளைக்கு நான் இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ண மாட்டேன். நான் இந்தியாவுக்கு போய் சேர்ந்து இந்தியாவில் எல்லா வேலைகளும் நான் ஆயத்தப்படுத்துற வரைக்கும் நான் இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ண மாட்டேன். அதுக்காக நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். ஸோ நான் உங்க எல்லாருக்கும் நன்றி செலுத்த விரும்புகிறேன். நீங்க எனக்கு கொடுத்த சப்போர்ட், நீங்க எனக்கு கொடுத்த கமெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் நன்றி செலுத்த விரும்புகிறேன். அது நெகட்டிவா இருந்தாலும் பரவாயில்ல, அது பாசிட்டிவா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க எல்லாருக்கும் நான் தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறேங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஊழியங்கள்ல அநேக சாட்சிகளை கர்த்தர் எழுப்பியிருக்காரு. அதுக்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். எனக்கு நேற்றைய தினத்துல கூட ஒரு சாட்சி போன் கால் மூலியமா வந்துச்சு இந்தியால இருந்து. சோ அநேக பேர் அநேக சாட்சிகளை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மெசஞ்சர்ல பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. உங்க கமெண்ட்ஸ்லயே நிறைய பேர் பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. நான் கொடுத்த இமெயில் அட்ரஸ்ல நிறைய பேர் பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. நிறைய பேர் எனக்கு போன் பண்ணி பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. அதுக்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். எல்லாம் துதி கன மகிமை எல்லாம் தேவனுக்கு தாங்க. எல்லாம் துதி கன மகிமை எல்லாம் தேவனுக்கு தான். ஏன்னா தேவன் தான் ஆரம்பிச்சாரு. தேவன் தான் இது வரைக்கும் நடத்தி கொண்டு வருகிறாரு. அவருக்கு தான் எல்லா துதி கன மகிமை. எல்லாம் தாளந்தும் கர்த்தர் கொடுத்தது. எல்லா ஈவும் பரத்துல இருந்து தான் வந்தது. சோ அதுக்காக நான் அவருக்கு நன்றி செலுத்த விரும்புகிறேன். உங்க எல்லாருக்கும் பெரிய பெரிய தேங்க்ஸ். God bless you. God be with you. Have a blessed day. நான் உங்களை சீக்கிரம் பார்ப்பேன்.